ஓவியம் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் ஊர் சுற்றலாம் வாங்க இந்த நிகழ்ச்சியில் உலகத்திலே மிகப்பெரிய பறவை சிற்பம் அதை போய் நம்ம நேரில் பார்க்க போகிறோம். வாங்க என் கூட போய் பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம ராமாயணத்தில் கேள்விப்பட்டிருப்போம், ராவணன் சீதையை கடத்தி செல்லும்போது வழிமறித்த ஜடாயு பறவைக்கு நம்ம கேரள அரசாங்கம் ஒரு சிலை வைத்திருக்குது. அந்த சிலையை பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த சிலையின் உயரம் பார்த்தீங்கன்னா 75 அடி உயரம், 200 அடி நீளம், 150 அடி அகலம் இருக்கு. இந்த சிலை சுமார் 65 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஜடாயு ரிசர்ச் சென்டர் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம போகிறதா இருந்தால் ரோப் கார், இந்த கேபிள் கார் சொல்லுவாங்க இல்லையா, அது மூலமாக போகலாம். அப்புறம் ஹெலிகாப்டரில் போகலாம். இங்கே ஹெலிபேட்லாம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உலகத்தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக அது இருக்கிறது. இந்த ரோப் காரில் போகும்போதே நம்ம அழகிய மலைகள், பள்ளத்தாக்குகள், நீர்வீழ்ச்சிகள்லாம் பார்க்க முடியும். இந்த பறவை சிலையை கட்டி முடிக்க மொத்தம் 10 வருடங்கள் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஜடாயு பறவையோடைய உள்பகுதியில் யோகா மையம் இருக்குது, ஆயுர்வேத மையம்லாம் இருக்குது, டிஜிட்டல் அருங்காட்சியகம் இருக்குது. நம்ம 3D படம் பார்த்துருப்போம், ஆனால் இங்கே 6D தியேட்டர் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லோரும் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடம்தான். அந்த ரோப் கார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேபிள் கார் எங்கேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னா சுவிட்சர்லாந்துலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவியம் டிவி நேயர்கள் குடும்பத்தோட ஃபேமிலியோடு போய் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.